அனைத்து நண்பர்களுக்கும் இனிய வணக்கங்களுடன் ஆல் இன் ஒன் ஃபேக்ட்ஸ் தமிழ். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இடது கை பழக்கம் உள்ளவர்களா நீங்கள்? இடது கை பழக்கம் உள்ளவர்கள் பற்றிய சுவாரஸ்யமான தகவல் தான் இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கிறோம். பொதுவாகவே நண்பர்கள் மத்தியில் கூட இடது கை பழக்கம் உள்ளவர்களை காண்பது மிகவும் அரிதுதான். அதையும் தாண்டி அப்படிப்பட்ட ஒரு நபர் நமது நண்பர் அல்லது உடன் பணிபுரியும் நபராக இருந்தால் அவர் கண்டிப்பாக தனித்தன்மையுடன் காணப்படுவார். மேலும் அவர் அனைத்து வகையிலும் சிறந்து செயல்படும் நபராக காணப்படுவார். உண்மையிலேயே இடது கை பழக்கம் உள்ளவர்கள் உலகளவில் சிறந்து காணப்படுகிறார்கள். கலை, அறிவு, செயல்பாடு, மல்டி டாஸ்கிங், கோபம் என அனைத்தும் இவர்களுக்கு அதிகமாக வருகிறது. அத்தகைய சுவாரஸ்ய தகவல்களுள் முதலாவது சிறந்த கலைஞர்கள். இடது கை பழக்கம் உள்ளவர்கள் சிறந்த கலைஞராக திகழ்கிறார்கள். கலை, இசை, நடிப்பு என எந்த படைப்பாற்றல் துறையாக இருப்பினும் இவர்கள் அதில் சிறந்து விளங்குகிறார்கள். மெக்கின்டோஷ் வடிவமைப்பாளர்களில் 5இல் 4 இடது கை பழக்கம் உள்ளவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது பிரபலமானவர்கள். வலது கை பழக்கம் உள்ளவர்களோடு ஒப்பிடுகையில் சராசரி சதவீதத்தில் இடது கை பழக்கம் உள்ளவர்கள்தான் அதிகம் பிரபலமாக இருக்கிறார்கள். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன், பெஞ்சமின் பிராங்க்லின், பில் கேட்ஸ், டாவின்சி என இந்த பட்டியல் நீள்கிறது. இடது கை பழக்கம் உள்ளவர்களது மூளை சிறந்து செயல்படுகிறதாம். இதனால் இவர்கள் மல்டி டாஸ்கிங்கிலும் சிறந்து காணப்படுகிறார்கள். அடுத்தது சமநிலை. உடல் அளவிலும் கூட சமநிலையை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதில் இவர்கள் மேலோங்கி காணப்படுகிறார்கள். வலது கை பழக்கம் உள்ளவர்களால் இடது கையில் வேலை செய்வது கடினம். ஆனால் இடது கை பழக்கம் உள்ளவர்கள் எளிதாக வலது கையிலும் வேலை செய்வார்கள். அடுத்தது வாழ்நாள். வலது கை பழக்கம் உள்ளவர்களை விட இடது கை பழக்கம் உள்ளவர்கள் சராசரியாக 9 வருடங்கள் குறைவாக தான் உயிர் வாழ்கிறார்கள். அடுத்தது குடிப்பழக்கம். உலகளவில் 12 நாடுகளை சேர்ந்த 25,000 பேரை வைத்து நடத்திய ஆய்வில் வலது கை பழக்கம் உள்ளவர்களை விட இடது கை பழக்கம் உள்ளவர்கள்தான் அதிகம் குடிக்கிறார்கள் என்று கண்டறியப்பட்டுள்ளது. அடுத்தது கோபம். இடது கை பழக்கம் உள்ளவர்களுக்கு விரைவாக கோபம் வந்துவிடும். இவர்களது மூளை வேகமாக செயல்படுவதுதான் இதற்கான காரணம் என கூறப்படுகிறது. அடுத்தது பார்வை. தண்ணீருக்கு கீழேயும் கூட நல்ல பார்வை திறன் இடது கை பழக்கம் உள்ளவர்களுக்கு இருக்கிறது. அடுத்தது வயது வருவது. வலது கை பழக்கம் உள்ளவர்களோடு ஒப்பிடுகையில் சராசரியாக 4 to 5 மாதங்களுக்கு முன்னரே இடது கை பழக்கம் உள்ளவர்கள் வயது வந்துவிடுகிறார்கள். அடுத்தது ஐக்யூ. அறிவியல் ரீதியாகவே இடது கை பழக்கம் உள்ளவர்கள் புத்திசாலிகள் என்று கண்டறியப்பட்டுள்ளது. நியூயார்க்கில் உள்ள செயின்ட் லாரன்ஸ் பல்கலைக்கழகம் நடத்திய ஆய்வில் இது கண்டறியப்பட்டது. ஐக்யூ அளவு 140க்கும் மேல் உள்ளவர்களில் அதிகமானவர்கள் இடது கை பழக்கம் உள்ளவர்கள்தான். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன், ஐசக் நியூட்டன், சார்லஸ் டார்வின் மற்றும் பெஞ்சமின் பிராங்க்லின் போன்ற அனைவரும் இடது கை பழக்கம் உள்ளவர்கள்தான். அடுத்தது ஆகஸ்ட் 13. ஒவ்வொரு வருடமும் ஆகஸ்ட் 13ஆம் நாள் உலக இடது கை பழக்கம் உள்ளவர்கள் நாளாக கொண்டாடப்படுகிறது. இன்றைய தொகுப்பில் இடது கை பழக்கம் உள்ளவர்களின் இயல்புகளையும் சுவாரஸ்யங்களையும் கேட்டறிந்தோம். உங்களுக்கு மிகவும் சுவாரஸ்யமாக அமைந்திருக்கும். இதுவரைக்குமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிடுங்க. உடனுக்குடன் சுவாரஸ்ய தகவல்கள் உங்களை வந்து சேரும். மீண்டும் அடுத்த சுவாரஸ்ய தகவல்களுடன் ஆல் இன் ஒன் ஃபேக்ட்ஸ் தமிழ். நன்றி, வணக்கம்.